ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜனனி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் வறுவல். அதுக்கு சிக்கன் நான் ஒரு 250 கிராம்ஸ் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவையான ஒரு 2 பிக் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 தக்காளி இல்லைன்னா 2 ஸ்மால் சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் டெம்பரிங் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டாரு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் லவங்கம், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒரு ஃப்ளேவருக்காக காஞ்ச மிளகாவை 2ஆக டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது குக்கரில் ஆட் பண்ணி ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு சின்ன கிளாஸில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் அந்த சிக்கன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா க்ளோஸ் பண்ணி 1 விசில் இல்லைன்னா 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற டெம்பரிங் ஐட்டம்ஸ், ஃபஸ்ட்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க லவங்கம், அதுக்கப்புறம் சோம்பு, நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருந்தோம், அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு தாங்க பயங்கரமாக ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த வறுவலுக்கு. அதுக்கப்புறம் 2 ஸ்டாரு. இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்மெல் வர அளவுக்கு நல்ல வாசனை வருங்க. இது நீங்கள் வதக்கும் போது அது வதக்குனதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு ஃப்ளேவருக்கு கொஞ்சம் கறி லீவ்ஸ், கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நாம் ஏற்கனவே சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் எடுத்துக்கலாம். அதையும் நான் இதிலே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா அதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். அது நல்லா குக் ஆகிறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம சிக்கனில் சால்ட் போட்டிருக்கோம், அதனால் நான் கொஞ்சம் சால்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அது சீக்கிரமாக வதங்கிறதுக்காக. ஸோ அந்த சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே, ஆனியன் வந்து 50% வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஃப்ளேவருக்காக எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாயும் அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை வதக்கி விட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து டொமேட்டோ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த தக்காளியும் ஆனியனும் நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே வேக வச்சிருந்த சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தோட அந்த சிக்கனையும் நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் சில்லி பவுடர். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எடுத்துக்கிறேன். காரம் உங்களுக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் தனியாத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அதோட வாசனை நல்லாயிருக்கும். ஸோ கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு சீரகத்தூள், அது ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டாலும் ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. அப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம கறி வேக வைக்கும் போது போட்டனால நான் இப்போ ஆட் பண்ணலை. இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கறி வேகும் போது எடுத்து வச்ச அந்த சூப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். போதும். இது வரைக்கும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இந்த வறுவலில் டேஸ்ட்டே வந்து நீங்கள் அந்த சூப் ஆட் பண்ணும்போது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டு ஆட் ஆகும். ஓகே, இப்போ நல்லா ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா அதை வந்து கலரி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு.
இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச உப்பு, ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே உப்பு கறியில் வேக வைக்கும் போது போட்டிருந்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வேக வைக்கும் போதும் கொஞ்சம் ஆட் பண்ணிடணும். ஸோ தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்பவும் நம்ம எடுத்து வச்ச சூப்பை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே கொஞ்சம் ஊற்றி வேக வச்சுருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் அடுத்து ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ மிளகுத்தூள் தூவி காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் தூவினிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் கடைசியாக மல்லி இலையில நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் அந்த மிளகுத்தூளும் அந்த கொத்தமல்லி இலைகளும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த பிளெண்ட் ஆகி அந்த சாரெல்லாம் அதில் இறங்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷில் எதனா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இன்னும் எதனா ரெசிபி பண்ணணுன்னா கமெண்ட்ஸ் வழியாக எனக்கு தெரிவிங்க. கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இன்னொரு ரெசிபியுடன் இன்னொரு நாள் சந்திப்போம். தேங்க்யூ வெரி மச். பாய்.